வணக்கம் மிஸ்டர் ராஜன். வணக்கம். நமது பண்ணை பெயர் எங்கே அமைந்துள்ளது, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். இது வந்துங்க சபரி ஃபார்ம்ஸ். இது தென்காசிலேருந்து 15 கிலோமீட்டர் தள்ளி சாம்பவர் வடகரைங்கிற கிராமத்தில் இருக்குது. சரிங்க. இது என்ன மாவட்டத்தில் வருங்க? இது தென்காசி மாவட்டத்தில் வரும். நம்ம வீட்டில் இருந்து கோழி வளர்ப்பு சின்ன வயசுலேருந்தே நான் வளர்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் ஒரு பண்ணையாக அமைக்கணுங்கிற ஆசைப்பட்டது ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி. சரி, இருந்தாலும் ஒரு பண்ணையாக பண்ணுவோம் அப்படிங்கிற மோட்டிவில் நான் பண்ணினேன். என்ன இனங்கள் இப்போ இருக்குங்க நம்மள்கிட்ட? நம்மக்கிட்ட இப்போ இருக்கிறது வந்து ஊரில் இருக்கக்கூடிய குப்பை கோழின்னு சொல்லுவோம். அந்த இனங்கள் தான் நம்ம தேர்ந்தெடுத்துருவோம். இடைவெட்டுகள்னு சொல்லலாம். சரிங்க. நீங்கள் இந்த கோழி வளர்ப்புக்காக இந்த இடம் வாங்கினீங்களா, இல்லை இடம் ஏற்கனவே உங்கள்கிட்ட இருந்ததுங்களா? எவ்வளோ இடத்துல இந்த கோழி பண்ணை அமைந்துள்ளது? இந்த இடம் வந்து நம்மகிட்ட ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இருக்குது. இது நம்மளோட பழைய இடம் தான். சரிங்க. பண்ணைக்காக இந்த இடம் வாங்கலை. பண்ணைக்குன்னு அமைச்சதுக்கப்புறம் இந்த பென்சிங் எல்லாமே பண்ணை போடணுங்கிறதுக்காக எடுத்து செஞ்சது தான். உங்கள்கிட்ட சொந்த இடம் ஏற்கனவே இருந்தது. இதனுடைய இடத்தின் அளவு எவ்வளோங்க? இது ஒரு 30 சென்ட் இடங்க. 30 சென்ட் இடம் இருந்தது. அதில் நீங்கள் ஃபென்சிங் அமைச்சு கொட்டகை அமைச்சு நீங்கள் கோழிகளில் முதலீடு பண்ணி வளர்க்குறீங்க. ஆமாம். எத்தனை ஆண்டு அனுபவங்க உங்களுக்கு கோழி வளர்ப்பில்? கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸ்டார்டிங்கில் நான் ஒரு 4 கோழி வச்சுருந்தேன். அதுலேருந்து கொஞ்சம் குஞ்சுகள் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணது. அது போக இடையில கொஞ்சம் வெளியில் வாங்கினது. சரிங்க. இந்த கோழி வளர்ப்பு ஆரம்பிக்கும் போது உங்களுடைய முதலீடு என்ன? அதாவது இடம் வந்து சொந்த இடம், அது 30 வருடமாக வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்னென்ன முதலீடு பண்ணீங்க, எவ்வளோ முதலீடு பண்ணியிருக்கிறீங்க? என்னோட முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா அந்த வேலி அமைச்சது தான். வேலி அமைச்சது, அப்புறம் கோழிகள் இரவில் தங்குறதுக்காகவே ஒரு ஷெட்டு ஒன்று அமைச்சிருக்கேன். இந்த 2 மட்டும்தான் என்னோட முதலீடு. அதுக்கப்புறம் தாய் கோழிக்காக நான் கொஞ்சம் முதலீடு பண்ணியிருக்கேன். எவ்வளோங்க செலவு? மொத்த செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 lakhs வந்துருக்கும். 1.5 லட்சம் வரும். 1.5 லட்ச ரூபாய் நீங்கள் தாய் கோழிகளோட சேர்த்து நீங்கள் முதலீடு பண்ணிருக்கீங்க. என்னோட முதலீடு வந்து 1.5 லட்சம் ரூபாய். சரிங்க. ஆரம்பிக்கும் போது எத்தனை தாய் கோழிகள், இப்போ எத்தனை தாய் கோழிகள் நம்மளுக்கு? ஆரம்பிக்கும் போது நான் முதல்ல என்னோட ஒரு 10 கோழிகள் வச்சுருந்தேன். சரி. அதுலேருந்து தான் ஒரு குஞ்சுகளாக எடுத்தது. அதுக்கப்புறம் இடையில வந்து ஒரு 30 கோழிகள் வெளியில் வாங்கினது. சரிங்க. அது போக ஷெட்டுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் தான் அந்த அமௌண்ட்டு. சரிங்க. தற்போது எத்தனை தாய் கோழிகள் இருக்குது? இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 80 தாய் கோழிகள் கிட்ட இருக்குதுங்க. சரிங்க. அடுத்தது எந்த ஒரு தொழில் செஞ்சாலுமே நம்ம ஒரு வருமானத்தை நோக்கி தான் நம்ம வந்து செய்யணும். ஏற்கனவே நீங்கள் சொல்லிருக்கிறீங்க இதில் 1.5 லட்ச ரூபாய் நீங்கள் முதலீடு போட்டிருக்கிறேன்னு சொன்னீங்க. இதில் வந்து விற்பனையை பெருக்கிறதுக்கு நீங்கள் எந்தெந்த யுக்திகளை கையாண்டுருக்கிறீங்க, எந்த வகையில் நீங்கள் வந்து விற்பனை செய்கிறீங்க? இப்போ என்னோட விற்பனை வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே பக்கத்தில் உள்ள கிராமங்கள். அதுக்கு அடுத்தாக்கில் நேரடி விற்பனை தான் முழுக்க. என்கிட்ட வாங்குறவங்க எல்லாருமே வீடுகளுக்கு கறி தேவைக்காகவும் அவங்களோட வளர்ப்புக்காகவும் அதுக்களுக்காக முட்டை தேவைக்காகவும் வாங்குறாங்க. அவங்கள்ட்ட தான் அதிகப்படியான சேல்ஸ் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரிங்க. இது வந்து மேய்ச்சல் முறையில் தான் நீங்கள் வந்து வளர்க்குறீங்க. சரி, இதிலிருந்து உங்களுக்கு மாதாந்திர வருமானம்னு சொல்லிட்டு என்ன உங்களுக்கு கிடைக்குது? எனக்கு இதில் மாதாந்திர வருமானம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 to 12,000 வரைக்கும் கிடைக்குங்க. சரிங்க. செலவுகள்னு பார்த்தீங்கன்னா இது செலவுகள் போவீங்களா இல்லை எப்படிங்க? இது என்னோட செலவுகள் போக தான் நான் சொல்கிறேன். இதில் நான் அதிகப்படியாக செலவு வந்து தீவனங்களுக்கோ இல்லை நோய் மேலாண்மைக்கோ அதிகம் நான் பண்ணலை. நோய் மேலாண்மைக்குன்னு நான் பண்ணுற அமௌண்ட்டு எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு மந்த்லி ஒரு 1000 ரூபாய்க்கு உள்ளே தான் வரும். சரிங்க. தீவனத்துக்காக நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணுவீங்க? தீவனத்துக்கு நான் இதில் மாதம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு 600 to 800 உள்ளே பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. போதுங்களா? அவ்வளோ போதுமானதாக இருக்குங்களா? இல்லை, எனக்கு இங்கே உள்ள கோழிகள் எண்ணிக்கைக்கும் இங்கே உள்ள சுற்றுப்புற சூழலுக்கும் அது போதுமானதாக இருக்குது. இதுக்கு நான் என்ன தீவனம் பண்ணுறோம்னா அதிகப்படியாக பண்ணுறது அரிசி தவிடு. சரிங்க. அது எனக்கு லோக்கல் மில்லில் கிலோ 10 ரூபான்னு கிடைக்குது. அங்கேருந்து வாங்கிட்டு அதை தண்ணியில் குழச்சி தீவனங்கள் விடுதேன். அது போக இந்த முருங்கை இலைகள் அதிகமாக என் கோழிகள் விரும்பி சாப்பிடும். சரிங்க. அது போக அசோலா இருக்குது. அதுக்கப்புறம் அவத்திக்கீரை போட்டிருக்கேன். இதுதான் அதோட தீவனங்கள். அது போக உள்ள அந்த கட்டைகள் மூலமாக கரையான் உற்பத்தி நல்லா இருக்குது. அதில் நிறைய கரையான்கள் கிடைக்கிறதுனால புரோட்டீன் வந்து கோழிகளுக்கு தேவையான அளவில் கிடைக்குது. மார்க்கெட்டில் இருந்து வரக்கூடிய வேஸ்டேஜ் வந்து நான் கொஞ்சம் அப்பப்போ கொண்டு வருவேன். அந்த வேஸ்டேஜ் வந்து எனக்கு எந்த செலவும் இல்லாமல் வரக்கூடியது. அது மூலமாக கோழிகளுக்கு கொஞ்சம் நல்ல தீவனம் கிடைக்குது. அதனால எனக்கு தீவன செலவுங்கிறது ரொம்ப குறைவு. பண்ணையை நீங்கள் மட்டும்தான் பார்த்துக்கிறீங்களா இல்லை உங்களுடைய பெற்றோர்கள் யாராவது பார்த்துக்கிறாங்களா? பண்ணையை வந்து நானும் என்னோட பெற்றோரும் சேர்ந்து தான் பார்க்குறோம். இதில் என்னோட அப்பாவோட சப்போர்ட் ரொம்ப அதிகம். சரிங்க. அதாவது இங்கே வந்து நிறைய மூலிகை பொருள்களை வளர்க்குறதுக்கு ஆசைப்படுறோம். கோழி வளர்க்குற ஒரு பக்கம் இருந்தாலும் கோழிகளுக்கு நோய் தாக்காமல் இருக்கிறதுக்கு மூலிகை, அதாவது துளசி செடி, அடுத்தால கருநொச்சை, கரு ஊமத்தை, அடுத்தாப்புல முருங்கை இலை, அகத்தி இலை, மூலிகை பொருள் முழுக்க நாங்கள் போடுறதுக்கு ஆசைப்படுறோம். தினசரி வேலைன்னு பார்த்தீங்கன்னா இதில் எவ்வளோ நேரம் இதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க?
தினசரி வேலைன்னு பார்த்தீங்கன்னா காலையில் நான் ஒரு 2 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறேன் இது கூட. அதுக்கடுத்தாக்கில் ஈவினிங் ஒரு 1 ஹவர் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது, அவ்வளோதாங்க. சரிங்க. உங்களுடைய விற்பனைன்னு பார்க்கும்போது நீங்கள் முட்டைகளாக வந்து உணவுக்காக கொடுக்குறீங்களா, இல்லை வந்து ஹேச்சிங்காக கொடுக்குறீங்களா, இல்லை ஒரு நாள் குஞ்சுகளை கொடுக்குறீங்களா, இல்லை குஞ்சுகளை நீங்களே எடுத்து வளர்த்து நீங்கள் இறைச்சிக்காக கோழியாக கொடுக்குறீங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம முட்டைகளாக தான் அதிகப்படியாக சேல் பண்ணுறோம். இங்கே உள்ளூர்லேயே வந்து அவங்களோட வீட்டு தேவைக்குன்னு சொல்லி முட்டை வாங்குறாங்க. ஒரு முட்டை 20 ரூபான்னு சேல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது போக அந்த கோயிலுக்கு நேர்ந்து விடுறதுக்காக கறிக்காகன்னு சொல்லி சேவல் கோழி வாங்குவாங்க. அவங்களுக்கு கிலோ ரேட்டில் நான் விற்றுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு நிரந்தரமாக ஒரு விற்பனை வாய்ப்புன்னு இல்லை இருக்குங்களா? ஏன்னா நண்பர்கள் மத்தியில் பரவலான கருத்து பார்த்தீங்கன்னா, ஒரு சோஷியல் மீடியாவில் வந்து இப்போ ஃபேஸ்புக்கில் இல்லை யூடியூப்பில் பதிவிடும்போது நமக்கு ஒரு மாதத்துக்கு நமக்கு ஆர்டர் வருது, அதுக்கப்புறம் விற்பனையில் அந்தளவுக்கு நல்லா இல்லை அப்படிங்கிற ஒரு பரவலான கருத்து இருக்குது. ஆமாம். ஸோ உங்களுக்கு எப்படிங்க விற்பனை வாய்ப்பு இருக்குது? விற்பனை வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம ரெகுலர்னு நம்ம இதில் சொல்ல முடியாது, உண்மைதான். ஆனால் ஒரு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா முட்டை வந்து எனக்கு தினமும் காலி ஆயிரும். இன்றைக்கி வர முட்டை இன்றைக்கி ஈவினிங் ஆண்ட பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது, தினமும் காலி ஆயிடுது. அது போக இந்த சேவல் கோழி எப்படி பார்க்குறீங்க, ஒரு சனி ஞாயிறுகளில் ஓரளவுக்கு மீடியமாக இருக்கும். 1, 2, 3 சேல் ஆகும். ஒரு வாரம் விற்பனை இல்லைன்னு பார்த்தீங்கன்னா மறுவாரம் அதுக்கும் சேர்த்து விற்பனை ஆயிடுது. என்னதான் நம்ம நாட்டுக்கோழியை தேர்வு செஞ்சு வளர்த்தாலும் இரவில் தங்குறதுக்கும் மழைக்காலங்களில் தங்குறதுக்கும் நமக்கு கொட்டகைன்னு பார்த்தீங்கன்னா அவசியமாகுது. கண்டிப்பாக. இந்த கொட்டகையினுடைய நீளம் அகலம் எவ்வளவு, அதை சொல்ல முடியுமா? இந்த கொட்டகையினோட மொத்த நீளம் வந்து 40 அடி 10 அடி அகலம். சரிங்க. இதுல வந்து 400 சதுர அடி. 400 சதுர அடி. சரி. அதுல வந்து 10க்கு ஒரு 10ங்கிற அளவுல வந்து என்னோட பொருட்கள், அதாவது தீவனங்கள், அது மட்டும் கோழிக்கு தேவையான சில உபகரணங்கள், மருந்துகள், எடுக்கப்பட்ட முட்டைகளை பாதுகாத்து வைக்கிறதுக்கு ஒரு ரூம் ஒதுக்கியிருக்கேன். அது போக 10ல இருந்து 30 அடி நீளம் உள்ள 300 ஸ்கொயர் ஃபீட் தான் கோழிகளை அடையிறதுக்குன்னு நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். அதை பார்க்கலாங்களா? பார்க்கலாம், தாராளமா. இதில் வந்து பரன் போல் அமைச்சிருக்கீங்களே, இது எதுக்குங்க? கோழிகள் வந்து இரவு நேரத்தில் வந்து பெரும்பாலும் மரக்கிளைகள் அப்படி இல்லைன்னா உயரத்தில் தங்கிறதுக்கு தான் ரொம்ப விருப்பப்படுதுங்க. சரி, அதுக்காக அமைக்கப்பட்டது தான் இது, இந்த பரன். அது மட்டும் இல்லாமல் இந்த பூனை, கீரி, பாம்பு, முக்கியமாக சொல்லப்போனால் பாம்போட நடமாட்டம் இங்கே வந்து அதிகம். அந்த பாம்புகிட்ட இருந்து கோழிகளை பாதுகாக்கிறதுக்கு இந்த பரன் வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்குது. இந்த எச்சங்கள்லாம் வந்து எவ்வளோ நாளைக்கு ஒரு முறைங்க நீங்கள் வந்து சுத்தம் செய்கிறீங்க? நான் எச்சங்க கீழே பார்த்தீங்கன்னா மணல் பாங்கான மண்ணு தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆமாம். இதை எப்போ க்ளீன் பண்ணுறீங்க? அதாவது இந்த இடத்துல வந்து மணல் தான் நான் கீழே யூஸ் பண்ணியிருக்கேன். வாரத்துக்கு 1 முறை, அப்படி இல்லைன்னா மாதத்துக்கு 2 முறை கண்டிப்பாக இந்த கழிவுகளை வந்து நான் எடுத்துருவேன். இந்த கழிவுகள் வந்து ஃபுல்லாக என்னோட மரங்களுக்கே உரங்களாக பயன்படுத்திகிட்டு இருக்கேன். இதில் தக்காளி கூடை மாதிரி இருக்குங்களே, இது எதுக்காக வச்சுருக்கீங்க? இது மார்க்கெட்டில் பயன்படுத்தக்கூடிய தக்காளி கூடை தான். சரி. இந்த கூடைகளில் தான் கோழிகளை முட்டை எடுத்ததுக்காக நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். என்ன காரணத்துக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னமே சொல்லியிருக்கேன், இந்த இடத்துல வந்து பாம்புகளோட நடமாட்டம் கொஞ்சம் அதிகமாக உண்டு. கிட்டத்தட்ட ஒரு 6 அடி நீள சாரப்பாம்பு வந்து இடையில ஒரு 2 மாதத்துக்கு முன்பாக என் பண்ணையில் வந்திருந்தது. அப்போது இந்த கூட நான் பயன்படுத்திக்கிட்டு தான் இருந்தேன். அது பகல் நேரம் உள்ளே வந்துருச்சு. உள்ளே வந்து கீழே தான் அதால் சுற்றிக்கிட்டு இருக்க முடிஞ்சதை தவிர அந்த பாம்பினால் என்னோட முட்டைகளுக்கோ என்னோட கோழிகளுக்கோ எந்த ஆபத்தும் ஏற்படலை. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த தக்காளி கூட இவ்வளோ உயரத்தில் நான் பயன்படுத்தினதுனால கோழிகள் விரும்பி இந்த இடத்துல முட்டை விடுது, பாதுகாப்பாகவும் இருக்குது. சரிங்க. நம்ம நாட்டுக்கோழிகளுக்கு என்னதான் இது போல் கூடை கொட்டகை பயன்படுத்தினாலும் ஒரு சில கோழிகள் வந்து முட்டைகள் வந்து வெளியிலிருந்து தான் விடும். ஒரு சில கோழிகள் அப்படியே இது போல் இந்த பரன் மேலே உட்காந்துக்கிட்டே எட்டுரும். அப்படிப்பட்ட முட்டைகள்லாம் எப்படி நீங்கள் கலெக்ட் பண்ணுறீங்க? அதாவது முட்டை உடஞ்சி போச்சுன்னா அதை ஒன்றும் பண்ண முடியாது, அப்புறப்படுத்த வேண்டியதான். வெளியில் அப்படிலாம் முட்டை எடுதுங்களா, எப்படிங்க? இதை மாதிரி எனக்கு முன்னாடி நடந்திருக்கு. இது வரைக்கும் நான் வளர்த்ததில் ஒரு கோழி தான் அதை மாதிரி பரன் மேலே நின்றுக்கிட்டே முட்டை விடுற பழக்கம் இருந்தது. அதோட அந்த கோழியை வந்து நான் பண்ணையிலேருந்து அகற்றிட்டேன். மற்றபடி எல்லா கோழிகளுமே கரெக்டாக இந்த கூடையில் விட்டுருதுங்க. அப்படி இல்லாத ஒரு சில கோழிகள் வந்து தரையில் விடும்போது மட்டும் அந்த கீழே இருக்க கூடையை பயன்படுத்திட்டாங்க. அதாவது மார்க்கெட்டில் கிடைக்கிற இந்த வெள்ளரி பழம் கழிவுகள் அவருக்கு கிடைக்குது, அதையும் கொண்டு வந்து போடும்போது கோழிகள் அதுக்கு தேவைப்படும் போது தீவனத்தை எடுத்துக்குது. இது போல் நம்ம கழிவுகளை கோழிகளுக்கு கொடுக்கும்போது அது விரும்பியும் எடுக்கும், நமக்கு தீவன செலவையும் வந்து கண்டிப்பாக குறைக்க முடியும். அசோலா வந்து கோழிகளுக்கு தேவையான மிக்க நல்ல புரதச்சத்து உள்ள ஒரு பசு தீவனம். இப்போ அசோலாவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எனக்கு 1 கிலோ முதல் 2 கிலோ வரைக்கும் கிடைக்கிறது. கொஞ்சம் வெயில் காலத்தில் 1 கிலோவும், மழை நல்ல காலங்களில் 2 கிலோ வரைக்குமே கிடைக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோழிகள் வந்து மதிய நேரங்களில் அசோலானா போடும்போது விரும்பி சாப்பிடுது. அது போக இந்த கோழிகளுக்காகவே இங்கே வந்து அவத்திக்கீரை, பப்பாளி, அதுக்கு முருங்கைக்கீரை இதெல்லாமே வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த முருங்கை, பப்பாளி, கொய்யா இதை மாதிரி மரங்கள் வந்து
கோழிகளுக்காகவும் என்னோட உணவு தேவைக்கும் நல்லா பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். இந்த கற்றாழை பார்த்தீங்கன்னா கோழிகளுக்கு சில நேரங்களில் நான் அந்த உணவு கொடுக்கும்போது இதோட வெள்ளை அந்த மேல் தோலை சீவிட்டு உள்ளே இருக்க சத்தான தீவனத்தையும் கோழிகளுக்கு மருந்து மாதிரியாகவும் உணவு மாதிரியாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதனால கோழிகளோட நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் நல்லாவே இருக்குது. அதாவது ஒரு பக்கம் பெருமளவு தீவன செலவை குறைக்க முடியும், அந்த கோழிகளுடைய ஆரோக்கியத்துக்கு இந்த பசுந்தீவனம் எல்லாம் ரொம்ப இன்றியமையாதது ஆகுதுன்னு சொல்றீங்க. ஆமாம், கண்டிப்பாக. இதனால கோழிகளோட நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் நல்லாவும் இருக்கு. அதுக்கு எடுத்தாக்கல அதுக்கு தேவையான தீவனங்களும் கிடைச்சிருதுங்கிறதுனால என்னால் கொடுக்கக்கூடிய தீவனம் வந்து இதுகளுக்கு கம்மி. அதாவது தீவன செலவு மிக மிக குறைவு. சரிங்க. அதாவது கோழி வளர்ப்புக்கு ஏற்ற சூழலை நம்ம ஏற்படுத்தி கொடுத்துட்டு நம்மளால முடிஞ்ச பசுந்தீவனத்தை செலவில்லாமல் நம்ம உற்பத்தி பண்ணி கொடுக்கும்போது நமக்கு தினசரி தீவன செலவுன்னு பார்த்தீங்கன்னா குறையும். எந்த அளவுக்கு செலவுகளை குறைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வருமானம் இதில் கூடி தான் வரும். கண்டிப்பாக. இந்த 30 சென்ட்டில் எத்தனை தாய்க்கோழிகள் அதிகபட்சம் வளர்க்கலாம்? இதில் பார்த்தீங்கன்னா என்னோட நைட்டு அடையக்கூடிய ஷெட்டு கணக்குன்னு பார்த்தீங்கன்னா 300 தாய்க்கோழிகள் வரைக்கும் இங்கே வளர்க்கலாம். ஆனால் அதுக்கு தேவையான புரதச்சத்துக்கள் இங்கே கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா இன்னும் சிறிது காலங்களுக்கு அப்புறம் நல்லாவே கிடைக்கும். ஏன்னா இன்னும் மரங்கள் நான் நட்டு வச்சுருக்கேன், அதுங்கெல்லாம் வளரணும். வளர்ந்ததுன்னா 300 முதல் 500 கோழிகள் வரைக்கும் இங்கே தாராளமாக வளர்க்க முடியும். சரிங்க. இதில் ஏற்கனவே நீங்கள் சொன்னீங்க 30 சென்ட் இடம்னு சொன்னீங்க. இதில் பார்த்தா கிணறோ இல்லை போரோ இல்லை கரண்ட்டோ இல்லைங்களே, எப்படிங்க இது வந்து கோழியை வளர்க்குறீங்க? அதாவது இந்த கோழிகள் தேவைக்கு குடிப்பதற்குன்னு நம்ம கொண்டு வந்தோம்னா ஒரு நாளைக்கு எனக்கு 5 லிட்டர்லேருந்து 10 லிட்டர் தண்ணி போதுமானதாக இருக்கும். இது நான் என்னோட வீட்டிலேருந்து குடத்தில் கொண்டு வந்துடுவேன். அந்த தண்ணி தான் இதுக்கு குடிக்கிறதுக்கு நான் பயன்படுத்துறது பூராவே. மற்றது இந்த மரங்களுக்கு தேவை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நான் வெளியிலேருந்து தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதை வச்சே ஓரளவுக்கு போதுமான அளவுக்கு. கோடை காலத்தில் அதிக தேவை இருக்குங்களே? கண்டிப்பாக. அந்த நேரத்தில் எப்படின்னா அந்த வண்டியிலேருந்து தண்ணி கொண்டு வருவாங்க. சரிங்க. அந்த தண்ணியை வந்து பயன்படுத்தி சிக்கனமாகவும் அதோட தேவையையும் பூர்த்தி பண்ணுற மாதிரி பயன்படுத்தி மரங்களை பராமரிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா மரங்கள்லேருந்து நிழல் நமக்கு கிடைக்குது, அதே நேரம் நமக்கு வந்து பூமியிலேருந்து ஈரப்பதமும் இருக்கணும். கண்டிப்பாக. சீரான ஈரப்பதம் இருக்கும்போது தான் அந்த கோழிகளுக்கு நோய் தாக்கம்ங்கிறது குறைவாக இருக்கும். கண்டிப்பாக. அதுவும் பொதுவாக வந்து இந்த கோடை காலங்களில். அப்படிங்கும்போது நம்ம தண்ணி வெளியிலேருந்து வாங்கிட்டு வரும்போது இது வந்து உங்களுக்கு அதிக ஒரு செலவாக தெரியலையா? ஏன் இதில் வந்து ஒரு போர்வெல் இல்லை ஒரு சர்வீஸ் அது போல் நீங்கள் வாங்கக்கூடாது, வீட்டு சர்வீஸ் போல்? இப்போது கரண்ட் தேவைக்காகவும் நீர் தேவைக்காகவும்னு நான் மேற்கொண்டு ஒரு கிட்டத்தட்ட இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் 1.5 லட்சம் வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியது இருக்குது. சரி. நான் அது என்னோட பிளானில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நாள் அது பண்ணுற மாதிரி ஐடியாவெலாம் இருக்கேன். இப்போதைக்கு இது வரைக்கும் நான் கொண்டு வந்தது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எனக்கு வீடு பக்கத்தில் தான் இருக்குது. சரிங்க. இங்கேருந்து நான் அடிக்கடி வீட்டுக்கும் பண்ணைக்கு நான் வர்றதுனால என்னோட வாகனத்தில் பைக்கில் ஒரு 40 லிட்டர் தண்ணியை என்னால் கேரி பண்ணி கொண்டு வர முடியுது. அப்படிங்கிறப்போ கோழியோட தேவைகள் போக மிச்சம் இருக்க தண்ணிகளை நான் மரங்களுக்கு பயன்படுத்திக்கிட்டேன். ஓரளவுக்கு வெயில் பாங்க இல்லாத காலங்களில் அந்த தண்ணி போதுமானதாக இருக்கும். வெயில் அதிகமான நேரத்தில் மட்டும்தான் எனக்கு தேவைப்படுற நேரத்தில் நான் வெளியிலேருந்து எடுத்துக்கிட்டேன். சரிங்க. அதாவது நிழல் தரும் மரங்கள் நீங்கள் வச்சுருக்கிறீங்க, அதையும் தாண்டி இங்கே வெளியில் பார்த்தீங்கன்னா கொட்டகை மாதிரி இருக்குது, ஆனால் மேலே வந்து எதுவும் கவர் பண்ணலை. இது எதுக்காகங்க? இது வந்து மரங்கள் போக மீதி நேரங்கள் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் மரத்து நிழல் போக கோழிகள் வந்து விருப்பப்பட்டு இந்த நிழலில் தங்குது. இது எங்கள் வீட்டில் இருந்த ஷெட்டை நான் பிரித்து கொண்டு வரும்போதே சும்மா அங்கே வச்சது தான். இப்போ கோழிகளுக்கு ரொம்ப பயன்பட்டுக்கிட்டு இருக்கிறதுனால நான் அப்படியே விட்டுட்டேன். அது பயன்பாட்டுக்கே இருக்கட்டும். சரிங்க. என்னதான் நம்ம நாட்டுக்கோழி தேர்வு செஞ்சாலும் அதில் வந்து நோய் தாக்கம் இருக்கத்தான் செய்யுது. கண்டிப்பாக. அடுத்தது நாட்டுக்கோழிகளை பொறுத்தவரையிலையும் வருமுன் காப்பது தான் சிறந்தது. கண்டிப்பாக. அப்படி பார்க்கும்போது நம்ம பிரதானமாக பயன்படுத்துறது இந்த தடுப்பு மருந்து, தடுப்பூசின்னு சொல்லக்கூடியது. நீங்கள் என்னென்ன போடுறீங்க? அதாவது பெரிய கோழிகளுக்கு எப்போதுமே நான் வந்து R2B இன்ஜெக்ஷன் வந்து நானே இன்ஜெக்ட் பண்ணியிருக்கேன். சரி. மற்றபடி குஞ்சுகள் வந்து நான் பெரும்பாலும் நான் அடை வைக்கிறது கம்மி. மற்றபடி வெளியிலேருந்து எடுக்கும்போது அவங்களே வேக்சின் பண்ணி வாங்கிடுறேன். வருடத்திற்கு எத்தனை முறை இந்த R2Bங்கிறத நீங்கள் கொடுக்குறீங்க? ஒரு வருடத்துக்கு 5 முறை நான் பயன்படுத்துதேங்க. 4லிருந்து 5 முறை. அவ்வளோ தேவைங்களா? என்ன ஒரு முறை 2 முறை போதும்னு சொல்கிறாங்களே? போதுமானதுன்னு சொல்கிறாங்க. என்னோட தொடக்க காலங்களில் வந்து நோயோட தாக்கம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தது. சரி. அது மட்டும் இல்லாமல் நான் வெளியில் உள்ளவங்களை கூட்டு வந்து தான் ஊசி போட்டுக்கிட்டு இருந்தேன். அவங்களோட மருந்து பராமரிப்பு சரியாக இல்லாததுனால எதனாலையோ கோழிகளோட நோய் தாக்கம் அதிகமாக இருந்தது. அதை கண்ட்ரோல் பண்ணணுங்கிறக்காக நானே களத்தில் இறங்கி நானே கோழிகளுக்கு ஊசி போட்டேன். மருத்துவர்களோட பரிந்துரையின் பேரில் 2 மாதத்துக்கு ஒருக்கா நான் ஊசி போட்டுக்கிட்டு இருக்கேன். 2 மாதம் 3 மாதங்கள். சரிங்க. நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க இதில் வந்து மாத வருமானம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 10,000லேருந்து 12,000 ரூபாய் வருதுன்னு சொல்லிட்டு, இது உங்களுக்கு போதுமானதாக இருக்குங்களா? இன்றைய காலகட்டத்தில் பண தேவையின் அதிகமாக இருக்கும்போது இது உங்களுக்கு போதுமானதாக இருக்கா?
இதில் நான் பயன்படுத்தக்கூடிய நேரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 3 மணி நேரங்க. இந்த 3 மணி நேரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த வருமானம் போதுமானதாக இருக்கும். இது போக நான் வெளியில் வேலை பார்த்துட்டு இருக்கிறதுனால என்னோட வருமானங்கள் போதுமானதாக இருக்குது. நீங்கள் என்ன படிச்சிருக்கிறீங்க? நான் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேங்க. இன்ஜினியரிங் முடிச்சிருக்கிறீங்க. உங்களுடைய இத்தனை ஆண்டு அனுபவத்தில் எந்த காலகட்டத்தில் வந்து கோழிகளுக்கு நோய் தாக்கம் அதிகமாக இருக்குது, அதை எப்படி சரி பண்ணிருக்கிறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். அதாவது நோய் தாக்குதல்னு பார்த்தீங்கன்னா இப்போ வெயில் காலம் முடிஞ்சு அந்த மழைக்காலங்கள் தொடக்கத்துலையும், மழைக்காலங்கள் முடிஞ்சு திரும்ப வெயில் காலங்கள் தொடக்கத்துலையும் தான் அதிகப்படியான நோய்கள் வந்து வருது. அதிகப்படியாக வரக்கூடிய நோயின்னு பார்த்தீங்கன்னா சளி தான். சளிக்கு நான் மருந்து வந்து இயற்கை வைத்தியம் 90% நான் பயன்படுத்துகிறேன். சரிங்க. இப்போது புதுசாக கோழி பண்ணை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய அனுபவத்தில் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? ஏன்னா ஒரு சில பேர் வந்து இதில் வந்து மாதம் 50,000 எடுக்க முடியும், 60,000 எடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில பேர் இதில் வந்து வருமானம் அந்த அளவுக்குலாம் சொல்லிக்கூட அளவுக்கு இல்லைன்னு சொல்கிறாங்க. உங்களுடைய அனுபவத்தை கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுங்களேன். என்னோட அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா கோழிகள், நாட்டுக்கோழி வளர்ப்புங்கிறது நல்ல லாபகரமான தொழில் தான். இதில் வந்து நோய் மேலாண்மையும் தீவன மேலாண்மையும் ரொம்ப முக்கியமானது. தீவனங்களுக்கு அதிகப்படியாக செலவு பண்ணுறாங்க. அந்த செலவுகளை மட்டும் நம்ம குறைச்சிட்டோம் அப்படின்னாலே அதிலிருந்து கிடைக்கக்கூடியது சிறு வருமானமாக இருந்தாலும் பெரிய லாபமாக தரும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா தீவனங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் உற்பத்தி பண்ணக்கூடிய பசுந்தீவனங்களை உற்பத்தி பண்ணணும். முருங்கைக்கீரை ஆகட்டும், தண்டங்கீரையில் நான் என்னோடய இடத்துல பயிரிட்டு அதுகளே தீவனமாகவும் கொடுத்துருக்கேன். இப்போ அந்த இடத்துல அவத்திக்கீரைகள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். அவத்திக்கீரைகள் ரொம்ப நாள் வளர்ச்சி நல்லா இருக்குங்கிறதுக்காக இதை நான் இப்போ சூஸ் பண்ணியிருக்கேன். மற்ற நேரங்களில் பார்த்திங்கன்னா அந்த கரையான்கள் உற்பத்தி எப்போதுமே இங்கே பண்ணிக்கிட்டே இருப்போம். அதுக்காகவே இங்கே வந்து ஒரு குழி மாதிரி ஏற்பாடு பண்ணி அந்த இடத்துல மரத்தூசிகள், இலத்தூசிகள், குப்பைகள், சருகுகள் இதெல்லாத்தையும் அதில் போட்டு மக்க வச்சு அதிலிருந்து புழு உற்பத்தி, கரையான் உற்பத்தி, பூச்சிகள் உற்பத்தியை இயற்கையாகவே உண்டு பண்ணி கோழிகளுக்கு தீவனங்கள் அது மூலமாக கிடைக்க வைக்கிறோம். இதனாலேயே இங்கே வந்து தீவன செலவுங்கிறது மிக குறைவு. இதனால தான் இதிலிருந்து கிடைக்கக்கூடிய லாபங்கள் ஓரளவுக்கு கணிசமானதாக இருக்குது. சரிங்க. உங்களுக்கு விற்பனைன்னு பார்த்தீங்கன்னா இதில் எதுலேருந்து வருமானம் ஈட்டுறீங்க? இப்போ எனக்கு இதில் விற்பனை வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா கோழிகளாகவும் முட்டைகளாகவும் பார்த்தீங்கன்னா எனக்கு முட்டைகள் தான் இங்கே அதிகப்படியான விற்பனை வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஒரு நாளைக்கு இன்றைக்கி கிடைக்கிற முட்டைக்கு எனக்கு இன்றைக்கே ஆர்டர் இருக்கும். எப்போதுமே பெரும்பாலும் என் முட்டைகள் வந்து அதிகப்படியாக சேராது. அதையும் மீறி ஒரு நாள் 2 நாளில் எனக்கு வந்து அதிகப்படியான முட்டைகள் சேருது அப்படின்னா சோஷியல் மீடியா, வாட்ஸ்அப்லேயோ இல்லை ஃபேஸ்புக்லேயோ நான் போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா 1 மணி நேரத்தில் எனக்கு அந்த முட்டைகள் வந்து விற்பனை ஆகிவிடுது. அந்த முட்டைகள் வந்து உணவுக்காக வாங்குறாங்களா இல்லை ஹேச்சிங்காக வாங்குறாங்களா? என்னிடம் இருந்து வாங்குறவங்க வந்து உணவு தேவைக்காக வாங்கக்கூடியவங்க ரொம்ப அதிகம். இது போக இப்போ சமீப காலங்களில் பண்ணைகள் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க என்னிட்ட இருந்து முட்டைகள் வாங்கி அதிலிருந்து கோழி உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நீங்கள் கோழி குஞ்சுகளாக நீங்கள் உற்பத்தி வைக்கும் போது உங்களுக்கு கணிசமான வருமானம் இருக்கும். கண்டிப்பாக. அதுவே முட்டையாக கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த அளவுக்கு வருமானம் இருக்காது இல்லையா? ஆமாம். ஆனால் என்கிட்ட வந்து முட்டைகள்னு நிறைய பேர் உணவு தேவைக்காக கொடுக்கும்போதே நான் கொடுத்துறதுனால என்கிட்ட அதிகப்படியான முட்டைகள் சேர மாட்டேங்குது. அதிக முட்டைகள் சேர்ந்ததுன்னா அந்த குஞ்சு உற்பத்திக்கு பயன்படுத்தலாம். கேட்குறவங்களுக்கு இல்லைன்னு நான் சொல்கிறதுக்கு மனசு இல்லைங்கிற காரணத்தினால இதிலே நான் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னும் கோழிகள் உற்பத்தியை நான் பெருக்கிக்கிட்டு இருக்கிறதுனால இன்னும் சிறிது காலங்களில் குஞ்சுகள் விற்பனையும் நான் தொடங்குவேன். சரிங்க. உங்களுடைய பண்ணை மேன்மேலும் வளர வாழ்த்துக்கள்ங்க. உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றிங்க. நன்றி. வணக்கம்.